அன்புறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் சென்னையில் மெட்ரோ ரயிலை தினமும் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் வாட்ஸ்அப்பில் இருந்தே டிக்கெட்டை வாங்குகிற முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதற்காக ஒரு எண்ணையும் சொல்லியிருக்கிறாங்க. 8300 அதான் அந்த எண். இதில் நம்ம டிக்கெட் புக் பண்ணோம்னா 20% ஆஃபர் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் கோவிட் வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டை வாட்ஸ்அப்பில் எப்படி டவுன்லோட் பண்ணிங்களோ அதே மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். அது நம்ம ஹாய்ன்னு அனுப்பணும். எந்த இடத்துலேருந்து எந்த இடம் போகிறோம் அப்படின்றத சொல்லணும். அதுக்கப்புறமாக எத்தனை பேர் ஜேர்னி பண்ணுறோம் அப்படின்றத சொல்லணும். அதன் பிறகு அவங்க எவ்வளோ கட்டணம் அப்படின்றத சொல்லுவாங்க. அதை நம்ம பேமெண்ட் மூலமாக செலுத்திக்கலாம். வாட்ஸ்அப் பேமெண்ட்லேயோ அப்படி இல்லைனா கூகுள் பே, ஃபோன்பேலேருந்தோ நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ். அந்த எண் 8300 ஸோ இன்றைக்கி தான் அந்த அறிவிப்பை வெளிச்சிருக்காங்க. நீங்கள் மெட்ரோ ரயில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதை பயன்படுத்தி டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. இன்னொரு பயனுள்ள தகவலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.